ஹலோ ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்குங்க? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து சும்மா போர் அடிச்சுங்க. அதனால் சரி எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்னு என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணேன். இமீடியட்டாக ரைடிங் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்காப்புல. பார்த்தீங்கன்னா கேகே பைரோ இவங்க தான் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ண லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். எல்லாருமே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த பைக்கில் போகிறதுன்னு சுத்தமாக ஐடியா இல்லைங்க. நம்ம ரெட் நிஞ்சா அதோ அங்கே நிற்குங்க. ரெட் நிஞ்சாவில் போகிறதா, இல்லை நம்ம ப்ளூசியில் போகிறதா, இல்லை நம்ம ஃப்ரெண்டோட வண்டி மாடிஃபை பண்ணுறதுக்கு வந்துச்சு இதில் போகிறதா, சுத்தமாக ஐடியா இல்லை. எதனால் அப்படின்னா மூணுலேயுமே சுத்தமாக பெட்ரோல் கிடையாதுங்க. நம்ம ஃப்ரெண்டோட பைக்குங்க கேகே பைரோ, அதோ இன்றைக்கி பார்த்தீங்களா அந்த வண்டியில் தான் இன்றைக்கி ரைடு போகிறோம். ஸோ வ்ளாக் வந்து கண்டினியூஸாக எல்லோரும் பார்த்துட்டு இருங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Close till I get up, time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. சரி மக்களே, நம்ம இப்போ கிளம்பிட வேண்டியதான். க்ளவுஸை போட்டுருவோம். ஸ்டார்ட் பண்ணுவோமா ரைடு? நம்ம ப்ளூசியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. எதனால் நான் இப்போ சுத்தமாக நம்ம கையிலே காசு இல்லையா, பெட்ரோல் போடுறதுக்கே காசு இல்லைங்க. இங்கே பக்கத்தில் ரைடு பண்ணுறதுக்கு பைக்கில் பெட்ரோல் போட காசு இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைமாக தான் இந்த மாதிரி நடக்குது. இல்லை ஃபஸ்ட் டைமாக இல்லை, அடிக்கடி நடக்கும். சரிங்க, க்ளவுஸை போட்டுட்டேன். இருந்தாலும் ஒரு மிஸ்ஸு ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. ஏன்னா சுத்தமாக பெட்ரோல் போடவில்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதில் போக முடியாது. சரி போகலாமா நண்பா? கேட்டு மட்டும் எனக்கு இது நம்ம வண்டியோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபுல் கிளச்சில் ஓ நண்பா, ஏன்னா இது ஓட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நண்பா. ஆனால் வண்டி நல்லா இருக்குங்க, நல்ல பவர் எல்லாமே காமிக்குது. பெட்ரோல் தான் ஃபுல் டேங்கு நண்பா, ஃபுல் டேங்க் பெட்ரோல் இருக்குது. தாங்குமா 10 கிலோமீட்டர் போகிறதுக்கு? சவுண்ட் வருது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கியரை போட்டிருக்க வேண்டியது. நல்லா இருக்குது நண்பா. இது ரைடிங் பொசிஷன் வந்து செமையாக இருக்குது இந்த வண்டியில். மைலேஜ் எல்லாம் எப்படி? 45-50 கிடைக்கும். இப்போ எல்லா வண்டியுமே நல்ல மைலேஜ் தான் BS6 பொறுத்த வரைக்கும். நம்ம உண்மையில் இங்கே இந்த வண்டியில் ஆஃப் ரோடு பண்ணலான்னு இருக்கோம். நம்ம ஆஃப் ரோடு பண்ணவன பிரச்சனை உண்டா? நான் வீலிங் எல்லாம் பண்ணுவேன். பிரச்சனை இப்போ ஆஃப் ரோடு பண்ண அவ்வளோதான், என்ன கொண்டுருவேன் அப்படின்னு. நல்லா இருக்குல்ல லொக்கேஷன்? இதுதான் நண்பா என்ன ஏரியா, நல்லா இருக்குது இங்கே எல்லாம் ஃபுல்லாகவே. கட்டளை எல்லாம் போன மனசு ஒரு மாதிரி இருக்குமா? என்னது? ஓ கியர் கொஞ்சம் டஃப்பு தானே, தெரியல. ஏன்னா நான் அந்த வண்டி ஓட்டி இது கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்குது. இனிமேல் தான் நான் இவனை புதுசாக ஆஃப் ரோடெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணுவேன்னு தான் தெரியல. நம்ம ரோடை வேணாம். வீலிங் எல்லாம் பண்ணுவோம் நண்பா. எப்படி இந்த தண்ணியில் இறக்கவா? சும்மா தண்ணியில் இறக்கல. எங்கே போகிற நீ? ஆஹா, சரி. ஏன்னா அந்த வண்டியில் ஹியர் ஃபிக்ஸ் பண்ணியதுக்கு இதுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. அண்ணா அது வந்து கொஞ்சம் ஈஸி. அந்த கிளச்சு ஃபுல் கிளச்சில் ஏமாத்தினா ஆஃப் கிளச்சை வச்சிட வேண்டியதானே. அது உண்மை தான். ஏன்னா பல்சரில் மேக்ஸிமம் எல்லாருமே ஆஃப் கிளச் தான் வச்சுருக்கணும். நான் நிறைய வண்டி பார்த்தேன்.
செளி. சின்ன பிள்ளையில அவனை கொம்பை ஆக்கம் பார்க்கணும். ரோட்ல நம்ம ஃப்ரெண்டு தான் நண்பா. இதில் ஏதாவது பேசணும் நண்பா, ஏதாவது ஐடியா சொல்லுதா எப்படி பேசியதுன்னு? ஏ நண்பா, என்ன மொபைல் எடுக்க மறந்தேன். என்ன பயமா இருக்கு, கைவிட்டு பார்த்தேன், கொஞ்சம் பயமா இருக்கு. ஐயோ ஒரு சைடாக்கு. ஏன்னா அந்த வண்டியை ஓட்டி இது ஓட்ட கொஞ்சம் ஏன்னா ஒரு பேடி போல. ஒரு வீட்டுருங்க செமையா இருக்கு, நம்ம பைக் மாதிரியே. வர வண்டியில ஏற பேடியா இருக்கு நண்பா. வர வண்டி வரும்போ எல்லாம் மழை பெய்ய மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அப்படி லைட்டாக ஃபீல் ஆகிய மாதிரி இருக்குது, பவர் கொஞ்சம் கம்மி மாதிரி. லைட்டாக மழையும் பெய்யுது, வெயில் மாதிரி இருக்குண்ணா. வானம் நல்ல கிளைமேட்டாக இருக்குது. ஒரு 150 பிடிச்சட்டா பைக்கில். இன்ஜின் ஆயில் இப்போ ரீசெண்ட் ஆயில் மாற்றினான்னு. ஓ சரி, மழையும் பெய்யுது. ஆனால் கொஞ்சம் மறைவா. ஓ நோ, ஏன்னா நல்ல ஜில்லுன்னு காத்தடிச்சது நண்பா. காணருங்கல்யா மணியை பார்த்து கொஞ்சம் உஷாரா பண்ணு. பார்த்தியா நல்லா இருக்கு கிளைமேட் நண்பா. நல்ல மேகம் கருத்து வருது, மழை பெய்யும் போல. அங்கே இருந்த ரைட்டு நண்பா, அதான் இருக்க ரைட்டு திரும்ப ஸ்லோவா பார்த்து. பார்த்து கேர்ஃபுல். ஐயோ கேர்ஃபுல்லா போ. இனியெல்லாம் கொஞ்சம் மோசமான ஏரியாவாக்கு இங்கே எல்லாம். என்னது நல்லா இருக்குல்ல இங்கே உள்ள கிளைமேட்டு. மழை பெய்யும் போல நண்பா. நம்ம எப்படி வரம்ப நனைஞ்சு தான் வரணும்னு தோணுது. கொஞ்சம் பார்த்து போ. ரோடெல்லாம் இங்கே கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது நம்ம ஊரில். இது கன்னியாகுமரி ரோடெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இங்கே இருக்கும். ஆனால் இன்னும் நான் இந்த ஹெட்செட் வச்சிருக்கேன், கொஞ்சம் நல்லா இருக்குது. பேசியது கொஞ்சம் கிளாரிட்டியாக கிடச்சது போல். கொஞ்சம் அங்கே ஓவர்டேக் அடிச்சு போ. அங்கே ஒரு டாக்ஸி போகுது, தாஜ்மஹால் டாக்ஸி TN07 நண்பா. சென்னையில் ஒன்று வந்திருக்கு வண்டி. அவன் நமக்கு போகிறதுக்கு வழி சொல்லி இருக்கு. சென்னையில் ஒன்று வந்திருக்கு போல் தாஜ்மஹால் டாக்ஸி. நான் இப்போ தான் கேள்விப்படியேன் நண்பா. கேர்ஃபுல் நண்பா, டேனிங்க பார்த்துப்பா, ஹார்ன் போடு நண்பா. கொஞ்சம் பார்த்து உசாராப்போ. ஏன்னா இங்கே வந்து எப்பான்னு இல்லாத நாய் குறுக்காருல கைவிட்டா போகிறல, வேட்டாம் போல, கையை விடா. ஐயோ கம்பல, நீ வேற ஆளுவலை பேடி காட்டக்குன்னு இல்லையே. இப்படி இடக்கிடக்கு என்ன விட பயங்கரமான அபியாசம் எல்லாம் காட்டியா. சரி நண்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போ நண்பா. ரோடு மோசம். ஏன்னா வீலு ஸ்லிப் ஆகும் மழை டைம் ஆனாண்டு. ஆனால் உனக்கு இந்த கொம்பு தான் நண்பா வேற லெவலில் அப்படி போகுது. எல்லாருமே பயங்கரமாக பார்க்கணும் உனக்கு கொம்பை. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வரும். நம்ம திருவட்டாறு தாண்டி, திருவட்டாறுன்னு நம்ம மாத்தூர் தொட்டி பாலத்தை ரீச் ஆகி வந்துட்டு இருக்கோம். இன்னும் பக்கத்தில் வரும்.
நண்பா கிளைமேட் சூப்பரா இருக்கு நண்பா, வானத்தை பார்க்கவே. இந்த குளத்தை பாருங்க, செமையா இருக்கு, அப்படி கிரீன் கலர்ல இருக்கு, நல்லா இருக்கு நண்பா. எப்படி செம்ம கிரீன் நண்பா, அவ்வளோ நல்ல கிரீன். இது வேற ஒன்றும் இல்லை, அந்த பாசி படர்ந்து கிடக்கல குளத்துல. இந்த ஒர்க் ஷாப் நல்லா இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணியிருக்காங்க. அங்கே என்ன போயுது வீட்டில் இருந்து போக நண்பா. இங்கே இருக்கவனு கேட்டு போ நில்லு, அதில் எழுதி இருக்கு மாத்து தொட்டி பால ஸ்ட்ரைட்டாக 1 கிலோமீட்டர் போ, இங்கே வளைஞ்சு போ லெஃப்ட். நண்பா சூப்பராக இருக்குல்ல கிளைமேட்டு, பார்க்கவே வேற லெவலில் இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. மழை பெய்யும், ஆனால் கண்டிப்பாக நம்ம இன்னும் வீட்டுக்கு போகும்போது மழை நனைஞ்சோண்டு தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும்னு தோணும். அதே இன்னும் நல்ல கூட்டம் உண்டு போல நண்பா, பஸ் எல்லாம் நிறைய நிற்கு. இன்னும் தனியாச்சு, எல்லாம் டூரிஸ்ட் பஸ்ல எல்லாம் வந்திருக்கணும் போல. கேப்பில் புகுந்து போ, பேடிச்சாத, தைரியமா போ நண்பா. அது காரில் இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போ, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நண்பா. கீழே இறக்கணுமா நண்பா, முன்னாடி காரு, கவனம் தேவை. சூப்பர் நண்பா, பயங்கர கூட்டமாக இருக்கும். லெஃப்ட் ரைட்டில் உள்ள இறக்கு, ரைட்டில் உள்ள போ. என்னது இல்லை ரைட்டில் அப்படி இந்த கார் போகுது இல்லை, அதில் அப்படியே இறக்கு உள்ள. பார்த்து போ, அந்த பக்கமா போ. விட்டோ நண்பா, இன்னும் பயங்கர கூட்டாண்டே, நல்ல கூட்டம், ஆளும் நிறைய வந்துருக்கு பாத்தியா. ஏன்னா இல்லை இது கீழே வேறு மாத்திரை தொட்டி பாலத்துக்கு கீழே நம்ம வண்டியை அப்படி ஒதுக்கி விடலாம். அங்கோட்டு போன ஏன் உங்களுக்கு பார்த்தா தெரியுதா, பாலம் போகிறது இதுதான் மாத்தூர் தொட்டி பாலம். செம்மையா இருக்கு நண்பா, செம்மையா இருக்கு. நிறைய நாளாச்சு இங்கே வந்து. ஸ்லோவா கொஞ்சம் பார்க்கிங் இருக்கு, பைசா கொடுக்கணும். இங்கே இன்னும் நல்ல கூட்டம் நண்பா. அப்படி கீழே போ, நீ கீழே அப்படியே கீழே இறக்கு. பார்க்கிங் வேண்டாம், நீ அங்கே போ, அங்கே கீழே போ, அப்படியே போ. இந்த ஆற்றை கடந்து அப்படி இங்கே கொஞ்சம் மவுண்டனில் அப்படியே கொண்டு நிறுத்து, இந்த ஹில்ஸ் ஏரியாவில் எங்கேயாச்சும் வண்டியை நிறுத்து. வெள்ளத்துக்குள்ள தள்ளி மட்டும் பேடியா இருக்கு. மாத்திரை தட்டி வேற பார்த்து சுமையா இருக்குல்ல. இது காமராஜர் கட்டினதாக்கு, அவரோட கைவரிசையாக்கும். இதெல்லாம் காமராஜரோட கைவரிசை, வெறித்தனமா இருக்கு. இங்கெல்லாம் வந்து ஆளை பார்க்க வரணும். ஐஸ்கிரீம் எல்லாம் நண்பா டியூக் எல்லாம் இருக்குல்ல, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிதால பைசா இல்லைல. இங்கே என்னால ஒதுக்கண்டே இடத்துல ஒதுக்கு. எங்கே போற மாத்திரை தட்டி மேலே தாண்டிச்சுல, எங்கே போற மாத்திரை தட்டி மேலே போச்சுல. எங்க பாருங்க, நம்ம ஹெல்மெட் 2 தலையை அவன் கையில் கொண்டு போகிற மாதிரியே இருக்கு. இப்போ தொட்டி பாலத்தோட வியூவை பாருங்க, சுமையாக இருக்குல்ல மக்களே, நல்லா இருக்கு. இன்னும் வியூ கிடைக்கும். போமா, நான் நடந்து காலு தான் கொஞ்சம் வலியாக இருக்கும். இப்போ கரெக்டாக நான் கொஞ்சம் வியூ காமிச்சு தரேன் ஃப்ரெண்ட். செம்மையாக இருக்குல்ல, ரொம்ப தூரத்துக்கு அப்படியே போயிட்டு இருக்குங்க. இது நான் மேலே போனதுக்கு அப்புறமா தான் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக தெரியும். என்ன பண்ணியா, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் இல்லை? அந்த ஃபோட்டோ எடுப்பியா? வியூ பாருங்க, செம்மையாக இருக்குங்க, நல்லா இருக்குல்ல. நம்ம சாத்தானோட கொம்பு ஹெல்மெட்டு பார்த்தீங்களா? என் வீட்டு பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க இது சாத்தானோட கொம்பா. ஆமாம், நல்லா இருக்கு நண்பா வியூ. அங்கே ஒரு கல்யாணத்துக்கு போகிற மாதிரி ஆளுவ வரிசையாக போய்ட்டு இருக்குங்க நண்பா. ஏகப்பட்ட ஆளுல மாத்திரை தொட்டி மேலே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. வெயிட்டு கொண்டு நம்ம தலையில் ஏதாவது இடிஞ்சு விழுமா?
அங்கே ஃபுல்லாக ஆள் வந்துட்டு இருக்கு. டேய் டேய் இங்கே பாரு, கல்யாண வீட்டுக்கு போகணும் பிறதான் வந்துடுறாங்க. டேய் சாப்பாடா, டேய் இது உண்மையே சாப்பாடுன்னு இங்கே கொடுக்கணும் போகிற தோணதில்ல. வாழலே டேய் போகும் போல போமா நண்பா. வா என்ன பண்ணிய, வா டக்குன்னு போ. என்ன சாப்பாடு நான் கிளம்புனா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குங்க இங்கே உள்ள லொக்கேஷன். இது ரொம்ப தூரம் அப்படியே நடந்துகிட்டே போகலாம். ஆனால் இது ஃபஸ்ட்டு வாட்டி வரவங்களுக்கு லைட்டாக என்ன சொல்ல ஒரு பயம் மாதிரி இருக்கும் இங்கே நடக்கிறதுக்கு. இப்போ புதுசாக இப்போ நாங்கன்னா இது ஆல்ரெடி நான் வந்து ரொம்ப நாள் இதுக்கு இங்கே வந்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு 3rd ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இங்கே வந்தேன். வரும்போது என்ன லைட்டாக ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த பயம் கிடையாது. ஃபஸ்ட்டாக வரவங்களுக்கு லைட்டாக பயம் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் இது வழி நடக்கும்போது லைட்டாக ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இது ஒரு சின்ன குறுகிய பாதை. இங்கே வந்து ஹைட்டு கம்மி தாங்க. அங்கே சென்டரில் போகும்போது ஹைட் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். லொக்கேஷன் நல்லா இருக்குது நண்பா. அங்கே மேகம் அவ்வளோ நல்ல ஷார்ப்பாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க லொக்கேஷன். நான் சென்டரில் போயிட்டு ஒரு வியூ காமிச்சு தரேன், நல்லா இருக்குங்க. ஐயோ வியூ கூட என்ன எடுக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் ரொம்ப நெரிசலாக இருக்குது. பாருங்க மக்களே, செம்மையான லொக்கேஷன், செம்மையான வியூங்க. இது கொஞ்சம் கூட தள்ளி போனேன்னா இன்னும் நல்ல வியூ கிடைக்குங்க. இங்கே பார்த்தீங்களா நல்ல வியூ. ஓ நம்ம ரிட்டர்ன் வரலாம் நண்பா இது வழியே. எப்போவுமே இங்கே நம்ம கன்னியாகுமரி பச்சை பசையிலன்னு தாங்க இருக்கும். எப்போவுமே ஃபுல்லாக க்ரீன் ஃபாரஸ்ட் மாதிரியே தான் காட்சி அளிக்கும் எங்கேயுமே. மேகத்தை எல்லாம் பாருங்கள், வேறு லெவலுங்க. இதோ இந்த பக்கமாக குதித்து அந்த பக்கம் போய் வீடியோ எடுத்தேன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதான கொஞ்சம் ரிஸ்கியான பிளேஸு. யாருமே அவ்வளோ சீக்கிரம் அந்த பக்கம் போக மாட்டாங்க. க்ளவுஸு இப்போதைக்கு கேரி பண்ண முடியாது நண்பா. நல்லா இருக்குது நண்பா லொக்கேஷன். நான் உண்மையில் இங்கேயே ஸ்டே பண்ணலான்னு தோணுது ஒரு டெண்டும் போட்டு. இதோட உண்மையான வியூ எப்படி காமிச்சு தரேன். இது வழியாக மேலே ஏறிட வேண்டியது. மக்களை இதாங்க இது உண்மையான வியூ. செம்மையாக இருக்குல்ல, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இங்கே டடாய் சுனில் எங்கே போகிற, நல்லா இருக்குல்ல. இது வழியாக நடந்து வரலாங்க. இங்கே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அதனால் நடக்க வேணாம். வேறு லெவலுங்க, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. ஆனால் இங்கே கீழே மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. என்னோடய கால் மட்டும் லைட்டாக அங்கே சறுக்கிருச்சுன்னா கண்டம்தான். ஏகப்பட்ட ரொம்ப ஹைட்டுங்க இங்கே. ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது நேச்சுரல். ஏன்னா இதெல்லாம் வந்து மெயினாக பார்க்க வேண்டிய பிளேஸு. ஒரு கன்னியாகுமரியிலே ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க இந்த ஏரியா, மாத்தூர் தொட்டிப்பாலம் அப்படின்னு சொன்னாலே மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஆசியாவிலே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பிளேஸு. இப்போ காமராஜர் காலத்தில் இங்கே இருந்த தண்ணி இதோ இந்த பக்கம் வீடுங்க இருக்குங்க. இங்கே பக்கம் கிராமம், இந்த பக்கம் விவசாயத்துக்களுக்காக இதோ இந்த பக்கத்தில் இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக கட்டின பாலம் தான் இது. இதோ இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். இந்த தண்ணியை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் இந்த பாலமே கட்டினாங்க. தென் வந்து அது இப்போது வந்து கன்னியாகுமரியில் ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸாக அப்படி இருக்குது. இது எப்போவுமே தண்ணி தான் வந்துட்டுருக்கு. இது எங்கேருந்து வரேன்னா பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர தண்ணி ஃபுல்லாகவே. பேச்சிப்பாறை டேம்லேருந்து தண்ணி ஓப்பன் பண்ணும்போது இங்கே ஃபுல்லாக தண்ணி வரும். இப்போ தண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நீ வரைய அந்த பக்கம் ஃபோட்டோ எடுக்கவா? எனக்கு செம்மையாக இருக்குங்க லொக்கேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே நல்லா இருக்குல்ல நண்பா. போமாப்பா போமா. ஹாய் இல்லை நல்ல வரேன் நண்பா. அந்த பக்கம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். ஓ சாமி, ஓய் குதிச்சேன், கீழே குதிச்சிருந்தேன்னு அவ்வளோதான் கண்டான் இருப்பேன். ஃபோட்டோயா? கிளிக் அப்படியே இல்லை, ஒரு கிளிக்கு மட்டும் அடிச்சு அப்படியே. நல்லா இருக்குது நண்பா, இங்கே லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. உடனே மொபைல் தான் ஃபோட்டோ எடுக்கேன். மொபைல் தான் வேறு லெவலுங்க. ஆனால் இங்கே லைட்டாக மழை தூறல் போட்டுட்ருக்கு. ஸோ அங்கே மவுண்டன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இங்கே தண்ணி பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்குங்க. இங்கே ரொம்ப பேர் டூரிஸ்ட் பிளேஸு, ரொம்ப பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க கீழே வண்டி. செம்மையான லொக்கேஷன் நண்பா. மழை சீன் ஓவர், நல்ல மழை பெய்யுது நண்பா. போமா, ரிட்டன் ஓடுவோமா இனி? மக்களே இங்கே செம்மையான மழை, அதனால் திரும்ப ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. வானத்தை எல்லாம் பாருங்க. ஐயோ நண்பா, நல்ல கருத்து வருது நண்பா, எதுக்கும் ஓடிட வேண்டியதான். ஓடுவோமா? இப்படி போகலாண்ணா நண்பா. இல்லை, இந்த இவ்வளோ பெரிய நெரிசலில் புகுந்து போக முடியாது. ரிட்டர்ன் எப்போம்மா? மக்களே செம்மையான மழை, அதனால் இன்னைக்கு ட்ரிப்பு கேன்சலு. லொக்கேஷனை பார்த்துக்கோங்க, கடைசியாக எல்லோரும் பார்த்துக்கோங்க. விவோ 1